நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம விரதங்களே முக்கியமானது காரடையான் நோன்பை பற்றி பார்க்கலாம். வாங்க. ஒரு பெண்ணுக்கு சந்தோஷம், துக்கம், கவலை, பயம், சல்லாபம் என அனைத்து உணர்வுகளையும் புரிந்து கொள்பவனாய் அவளுக்கு உறுதுணையாய் இருப்பவன் அவள் கணவன். ஒரு பெண்ணுக்கு மங்களகரமான அனைத்து அழகையும் கொடுப்பது அவள் கணவன் அவளிடம் காட்டும் அன்புதான். கண் போன்றவன் என்பதால் தான் கணவன் என்ற சொல்லே உண்டானது. அத்தகைய அன்பான கணவன் ஒரு ஜென்மத்துக்கு அல்ல, 7 ஜென்மத்திற்கும் வேண்டும் என்றே பெண்கள் வேண்டிக் கொள்வர். கன்னி பெண்கள் நல்ல கணவனை வேண்டியும், மனமான பெண்கள் தீர்க்க சுமங்கலித்துவத்தை வேண்டியும் செய்யும் விரதம் கௌரி நோன்பு ஆகும். இதுவே காரடையான் நோன்பு என்றும் வழங்கப்படுகிறது. இந்த நோன்பு நோக்கப்படுவதற்கான காரணமாக கூறப்படும் கதையாவது வாங்க பார்க்கலாம். அரசன் அஷ்டபதியின் மகள் சாவித்திரி. அரசன் சாவித்திரிக்கு மனம் முடிக்க வேண்டி அவளிடம் அவள் மனம் கவர்ந்தவன் யாரென்று கேட்க, அவளோ ஆட்சியை இழந்து காட்டில் வாழ்ந்து வந்த சத்தியவானையே தான் விரும்புவதாக கூறினாள். நாரத முனி சத்தியவானின் விதிப்படி அவன் ஓராண்டு காலமே இன்னும் ஜீவித்திருப்பான் என்று எடுத்து சொல்லியும் சாவித்திரி அவனை மணப்பதில் உறுதியாக இருந்தாள். திருமணமும் நடந்தது. காட்டில் சாவித்திரி தன் மாங்கல்ய பலம் வேண்டி நோன்பு நோற்றாள். காட்டில் கிடைத்த அருகம்புல்லையும் அரச இலையுமே பூவாகவும் காரரிசியையும் துவரையையும் கொண்டு செய்த அடையையே நைவேத்தியமாகவும் வைத்தாள். காரடையான் நோன்பு என்று பெயர் வர காரணம் இதுவே ஆகும். விதிப்படி சத்தியவானின் ஆயுள் முடியும் நாள் வந்தது. சாவித்திரி சத்தியவானை விட்டு பிரியாது அவனுடனேயே இருந்தாள். சத்தியவானின் உயிரை பறிக்க யமதர்மன் வந்தார். சாவித்திரி அவரை பக்தியுடன் வணங்க அவர், சாவித்திரி, நீ இத்தனை நாட்கள் செய்த நோன்பில் மகிழ்ந்துதான் நான் உனக்கு ஒரு வரம் அளிக்கிறேன். உன் கணவனின் உயிரை தவிர வேறு எது வேணுமாலும் கேள் என்றார். உடனே சாவித்திரி, எனக்கு 100 பிள்ளைகள் வேண்டும் என வரம் கேட்டாள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டுமெனில் சத்தியவானின் உயிரை தான் கவர்ந்து செல்ல முடியாது என்று உணர்ந்த யமதர்மன் சாவித்திரியின் தைரியத்தையும் சாதுரியத்தையும் பதிபக்தியையும் பாராட்டி சாவித்திரிக்கு அளித்த வரத்தை மெய்ப்பிக்க வேண்டி சத்தியவானின் உயிரை கவராது சென்றார். சாவித்திரியின் மாங்கல்யத்தை பலப்படுத்திய அவள் நோற்ற நோன்பே கௌரி நோன்பு என்றும் காரடையான் நோன்பு என்றும் அழைக்கப்படுகிறது. பெண்கள் தங்கள் கணவனை விட்டு பிரியாது சுமங்கலிகளாக வாழ வேண்டிய இந்நோன்பை நோட்பார்கள். கௌரி தேவியை பிரார்த்தனை செய்து சாவித்திரியை தியானித்து மஞ்சள் சரடை கழுத்தில் கட்டிக்கொள்வார்கள். உருக்காத வெண்ணையும் ஓரடையும் நான் நோற்றேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வரம் வேண்டும் என்று தமிழில் கூறும் வழக்கமும் உண்டு. வெற்றிலை பாக்கு, வெண்ணெய், அரிசியில் செய்யப்பட்ட அடை ஆகியவையே இந்நோன்பிற்கான நைவேத்தியம் ஆகும். ஓகேங்க, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.